ஹலோ ஆல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் ஃபண்டேரா பார்க். பார்க்குன்னு சொன்னது நானும் சறுக்கு ஊஞ்சல் இருக்கும்னு நினைச்சு பார்த்தா ஆம்பியன்ஸே வேற மாதிரி இருந்தது. உள்ள பார்த்தா அண்டர் வாட்டர் ஃபிஷ் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நிக்கிதா நடக்குதானே தெரியாம நிறைய மீன் குட்டிங்க இருந்துச்சு. அண்ட் ஒரு ஒரு மீனுக்கு நாங்களே பேர் வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ பாம்பு. நான் பாம்புக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். ஹை பாம்பு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீராமை. அத பார்த்துட்டு ஒரு ஒரு கோழி, சேவல், அதுக்கப்புறம் நம்ம சின்ன வயசுல புக்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம்ல. பேர்ட்ஸ், அனிமல்ஸ்ன்னு அதுல பார்த்தா எல்லாமே இருந்துச்சு. இதுல நீங்க ஃபுட் எல்லாம் கொடுக்கலாம்னு வேற சொல்லியிருந்தாங்க. அதனால முயலுக்கு, வாத்துக்கெல்லாம் ஃபுட் எல்லாம் போட்டுட்டு மிச்சம் இருந்த அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்க இருந்து நாங்க கிளிங்களை பார்க்க போயிட்டோம். இங்க இருக்கிறது இந்த ஃபேமஸான கிளிங்க தான். ஒருத்தரும் என் கைக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தனை கிளியும் வந்து யார் யார் கையில ஃபுட் இருக்குன்னு தேடி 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 பார்த்துட்டு இருந்துச்சு. கடைசியா என் கையிலயும் ஒரு கிளி வந்து சாப்பிட்டுட்டு போச்சு இருந்தத. இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப்